நேற்று ஒரு பேட்டி எடுத்தாங்க. அவங்க கேட்டாங்க என்கிட்ட, இந்த மாதிரி நடக்குது, நீங்க ஒரு பெண்ணாச்சே, உங்களுக்கு ஒரு பய உணர்ச்சி இல்லையா? பய உணர்ச்சியை பார்த்தா இந்த அளவுக்கே வந்திருக்க முடியாதுங்க. நாங்க 33 வருஷமா 2 பொம்பளைங்க சேர்ந்து நாங்க பண்ணோங்க. அதனால நீங்க அதை பத்தி கவலையப்படாதீங்க. நாங்க எப்படி செய்வோம்னு எனக்கு தெரியும். கேளுங்க, இதெல்லாம் கண்டு பயந்தோம்னா நம்ம இந்த நாட்டிலே வாழ முடியாது. இதெல்லாம் என்ன போய் இருக்கிறது ஒரு உயிர், அது தான் போகும். அதெல்லாம் இந்த மிரட்டலாம் நாங்கள் சின்ன வயசுலேயே பார்த்தோம். என்ன போயிட முடியும்? 25 வருஷம் விளையாட பிடிச்சிடுவாங்க. போனது அப்போயும் நாங்கள் இந்த கட்சியை நடத்துவோம். 2 கோடி தொண்டர்கள் இருக்காங்க. யாரு கேளுங்க, இப்போ பொதுச்செயலாளர் வெளியில் இல்லை, கட்சி நடக்கலையா? அதே மாதிரி தினகரன் வெளியில் இல்லைன்னா கட்சி நடக்காது நினைக்கிறீங்களா? கடை கோடி தொண்டன் கூட